ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட கிளியர் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து 1 கப்பு அரிசி எடுத்திருக்கேன். புழுங்கல் அரிசி, ரேஷனில் கொடுக்குற அரிசி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதில் கொட்டிக்கலாம். அடுத்து வந்து நான் வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதே கப்பில் நீங்கள் வந்து 1/2 கப்பு கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். அடுத்து வந்து துவரம்பருப்பு 1/2 கப் எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இதையும் நம்ம ஊற வச்சிடலாம். இதில் தூசியெல்லாம் இருக்கும், நம்ம கழுவிட்டு கூட ஒரு 4 மணி நேரத்துக்கு நம்ம வந்து ஊற வச்சிடலாம். அது கூட வந்து கருப்பு உளுந்து வந்து ஒரு 1/4 கப்பு எடுத்திருக்கேன். 1/4 கப்புக்கு குறைவாக தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை உளுந்தாக இருந்தால் 1/4 கப்பு எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நான் ஒரு 5 வரமிளகாய் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம வந்து தண்ணியில் ஊற வச்சிடலாம். இதெல்லாம் இப்போ வந்து ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அலசி எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சோம்பு எடுத்துக்கலாம். இதோட நம்ம ஊற வச்சுருக்க வரமிளகாயை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நம்ம கிரைண்டரில் வந்து ஆட்டி கொரப்பாக எடுத்துக்கலாம். தேவையான அளவு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம வந்து கொரப்பாக ஆட்டி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. அது கூட சில பொருட்கள்லாம் நம்ம சேர்க்கணும். மஞ்சத்தூளுக்கு வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை அதோடு சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து பொடிசாக நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகாயும் அதையோடு சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து ஒரு 3 பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் நம்ம அதோடு சேர்த்துக்கலாம். இதை எல்லாத்தையும் இப்போ நம்ம வந்து கிளறி விட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். உப்பு நம்ம வந்து அரைக்கிறப்பே சேர்த்துட்டோம். இப்போ பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து ஒரு தோசைக்கல்லை வந்து நம்ம அடுப்பில் ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் வந்து 1 கரண்டி மாவு எடுத்துக்கலாம். இதை வந்து இந்த அளவுக்கு நம்ம வந்து நைஸாக தட்டணும். இப்போ தட்டியாச்சு. நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு அடைக்கு வந்து நம்ம வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நைஸாக தட்டணும். அப்போ தான் நமக்கு வந்து கிறிஸ்பியாக கிடைக்கும். தட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 5 மினிட்ஸ் வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நம்ம கீழே வந்து கோல்டன் கலரில் ரோஸ்ட் ஆகும். அந்த அளவு வர்றப்ப நம்ம வந்து பெரட்டி போட்டுடலாம். இப்போ பெரட்டி போட்டாச்சு. இதை இன்னொரு தடவை கூட நம்ம வந்து பெரட்டி போட்டுக்கலாம். இதை வந்து இப்போ ஒரு பிளேட்டுக்கு வந்து நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது கூட வந்து நம்ம வந்து தேங்காய் சட்னி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கெச்சப் கூட நம்ம வச்சுக்கலாம். டொமேட்டோ கெச்சப் கூட நம்ம வச்சுக்கலாம். ஒரு முறை செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.